ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் 65 மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலானா உதிராமல் சூப்பராக கிறிஸ்பியாக கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் முங்குற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேணாம், லைட்டாக சுடுதண்ணில் புழு எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் காலிஃப்ளவருக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மைதா போட்டால் தான் மசாலாலாம் உதிராமல் கரெக்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஏதாவது ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணில் போட்டு எடுத்ததை தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போயும் உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 hour அப்படியே வச்சுக்கலாம். ரெஸ்ட்டு விட்டதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு காலிஃப்ளவராக தனித்தனியாக போட்டுக்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃபஸ்ட்டு பொரிச்சதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு கடைசியாக எடுத்தோம்னா நல்லா மொறுன்னு கிடைக்கும். ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். மசாலா எதுவுமே உதிராமல் அப்படியே இருக்குது. கார்ன்ஃப்ளவர், மைதா, கடலை மாவு இது 3மே போட்டால் தான் இந்த மாதிரி மசாலா எதுவும் உதிராமல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரியும் ஒவ்வொரு ஷிஃப்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா கலர்ஃபுல்லான மொறுன்னு காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளுடன் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.